வெல்கம் டு our channel Samaniile. இன்னைக்கு நம்ம என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா டீ கடை ஸ்டைல் மொறு மொறு மசால் வடை. என்ன மாதிரியே நிறைய பேர் இந்த லாக்டவுன்ல மசால் வடை மிஸ் பண்ணிருப்பீங்க. வீட்டிலே ஹெல்த்தியா பண்ணி சாப்பிடலாம் வாங்க. இதுக்கு தேவையான இன்கிரீடியன்ட்ஸ் என்னெல்லாம் இப்ப பார்க்கலாம். வெங்காயம், ரெட் சில்லி, ஜிஞ்சர், கிரீன் சில்லி, சோம்பு, உப்பு, பெப்பர், கொத்தமல்லி, பூண்டு, கருவேப்பிலை. இன்றைக்கி நாங்கள் 400 கிராம்ஸ் கடலைப்பருப்பு எடுத்திருக்கோம். அதை 3 hours ஊற வச்சுருக்கோம். முதல்ல நம்ம சோம்பை தட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு இடி உரலில் போட்டு கொஞ்சம் நரன்னு தட்டினா போதும். அப்புறம் நம்ம மிளகையும் அதே மாதிரி தட்டி வச்சுக்கலாம். ரொம்ப மையாக தட்ட தேவையில்லை, லைட்டாக தட்டினா போதும். பூண்டை நெக்ஸ்ட்டு பண்ணலாம். தோலோடு நம்ம ரசத்துக்கு பண்ணுற மாதிரி லைட்டாக தட்டினா போதும், பேஸ்ட் ஆக்கிட வேணாம். இந்த மாதிரி லைட்டாக தட்டிக்கோங்க. அப்புறம் நம்ம ஊற வச்சிருக்கிற கடலைப்பருப்பை போட்டு அரைச்சிடலாம். 3 hours ஊற வச்சா போதும். இது மிக்சிலே அரைச்சிக்கலாம், நம்ம கிரைண்டர்லாம் போடணும்னு அவசியம் இல்லை. 3 hours மேலே ஊற வச்சிங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக பிடிக்கும், அதனால் 3 hours போதும். ரொம்ப பேஸ்ட்டாக அரைச்சிடக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கடலைப்பருப்பு 1-2 தெரியணும். நம்ம வடை சாப்பிட்றப்பே பார்த்துருப்போம், கடலைப்பருப்பு 1-2 தெரியணும், அந்தளவுக்கு அரைச்சா போதும். அவ்வளோதான், நம்மளோட மாவு இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஒன்றும் பாதியமாக அரைச்ச மாவை இப்போ போட்டுக்கலாம் ஒரு பெரிய பாத்திரத்தில். அடுத்து நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய், அப்புறம் இஞ்சி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, தட்டி வச்சிருக்கிற சோம்பு, மிளகு, கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் நம்ம தண்ணியே கலக்கலை. உங்களுக்கு தேவைப்பட்டால் 1 ஸ்பூன் இல்லை 2 ஸ்பூன் தண்ணி ஆட் பண்ணால் போதும். ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது, நமக்கு வறுக்கிறப்ப அது கரெக்டாக இருக்காது. நல்லா கையாலே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, அப்போ தான் உப்பு நல்லா கலங்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம வீட்டிலே செய்கிறதுனால இது ஹெல்த்தியும் கூட. ரீயூஸ் பண்ண மாட்டோம், ஆயில் ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணுவோம், அதனால் ஹெல்த் பெனிஃபிட்ஸும் ஜாஸ்தி. இப்போ கடாயில் எண்ணெய் சூடாயிருச்சு, நம்ம வடையை போட்டுடலாம். வடை தட்டுறது ஈஸி தான், உளுந்த வடை அளவுக்கு இது கஷ்டம் இல்லை. உள்ளங்கையில் வச்சு அழுத்திட்டு நம்ம எண்ணெயில் போட்டால் அவ்வளோதான். இப்போ நான் ஃபஸ்ட்டு வடைனால கொஞ்சம் ஹையில் வச்சுருக்கிறேன். நீங்கள் இன்னொரு டிப்ஸ் எண்ணெய் குடிக்காமல் இருக்கிறதுக்கு என்னென்னா, ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா வடையில் நிறையா எண்ணெய் குடிச்சிடுவோம். கொஞ்சம் போக போக சூடு கம்மியாயிடுச்சுனாலும் மீடியமில் வச்சுக்கோங்க, இல்லைனா எண்ணெயை திருப்பி சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சுடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா எப்பயும் வடை நிறையா எண்ணெய் குடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வடை ஃப்ரை ஆகி வருது, சூப்பராக வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, வடை வெந்திருக்கான்னு நம்ம உடனே பார்க்கக்கூடாது. ஒரு 2 minutes ஆறணுன்னே பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மிஸ் பண்ண கடலை வடை ரொம்ப அழகாக இங்கே பிரமாதமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.